இந்த ஹெட்போன்ல சத்தமே கேட்க மாட்டுது. ஏன்டா தெரியல, பாருங்க கொஞ்சம். நல்லாதான் கேக்குது பாரு. வால்யூம் கம்மியா வச்சிருக்கியா? பாரு நல்லாதான் கேக்குது பாரு. சத்தம் சுத்தமா கேட்கவே மாட்டுதுமா. பாருங்க வால்யூம் ஃபுல்லா. நல்லா தாண்டா கேக்குது. ஹெட்போன் நல்லாதான் இருக்கு. உனக்குதான் கேக்கலையா? சுத்தமா கேட்கலமா. தமிழே போனது ஹெட்போனா இல்ல உன்னோட காதா? என்னம்மா சொல்றீங்க? ஹெட்போன் வச்சு கேம் விளையாட சொன்னா கேட்டியா நீ? போச்சா காது? அச்சோ, நான் வந்து ஹெட்போன் தான் போயிடுச்சு. உங்ககிட்ட புது ஹெட்போன் கேட்கலான்னு பார்த்தேன். போய் புது காது வாங்கிக்கோ போ. அதை விட நல்லா இருக்கும்.